ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அன்றைக்கி ஒரு நாள் TVH அப்பார்ட்மெண்ட்டில் எங்கள் ஃப்ரெண்டை பார்க்க போயிருந்தோம். அப்போ தான் வந்து இந்த உட் ஃபயர் பீட்சா ஷாப்பை பார்த்தோம். பான் பீட்சா அப்படின்னு சொல்லி ஒரு பர்சன் வந்து செல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உட் ஃபயர் செட்டப் வந்து ஒரு ஸ்ட்ரீட் ஷாப்பில் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் பார்க்குறோம். இந்த ஷாப் வந்து ஆல்ரெடி ஃபேமஸ்ஸு. நான் போயிட்டு வந்த பிறகு தான் நான் இந்த ஷாப்பை பற்றின வீடியோஸ் எல்லாம் நான் பார்த்தேன். அது வரைக்கும் எனக்கு தெரியாது இந்த ஷாப் ஃபேமஸ் அப்படின்னு. சரி, நம்மளும் வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக நான் இதை ஷேர் பண்ணுறேன். இவங்க வந்து உட் ஃபயரில் வந்து பீட்சா செஞ்சு சேல் பண்ணுறாங்க. நம்ம கண்ணு முன்னாடியே சேல் பண்ணுறாங்க அப்படின்றதுக்காக நாங்களும் போய் விசிட் பண்ணியிருந்தோம். போய் நாங்கள் பெரி பெரி சிக்கன் பீட்சா வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அவங்க வந்து நம்ம கண்ணு முன்னாடியே அந்த பேஸு அப்புறம் வந்து டாப்பிங்ஸ் எல்லாம் போட்டு நம்ம கண்ணு முன்னாடியே ஃபுல் பீட்சாவும் நம்மளுக்கு வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. அதில் என்னென்னா அவங்க வந்து ஹோம்மேட் சாஸ் அதுதான் யூஸ் பண்ணுறாங்க. எந்த ஆர்டிஃபிஷியல் ப்ரிசர்வேட்டிவ்ஸு கெமிக்கல்ஸு அந்த மாதிரி எதுவுமே வந்து நம்மளுக்கு வந்து ஆட் பண்ணாமல் நீட்டாக ஹைஜீனாக நம்மளுக்கு வந்து பண்ணி செஞ்சு கொடுக்குறாங்க. இவங்க போடுற டாப்பிங்ஸும் வந்து ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டில் எல்லாம் பார்த்தீங்கன்னா டாப்பிங்ஸ் வந்து கம்மியாக போட்டிருப்பாங்க. அந்த க்ரஸ்ட் மட்டும்தான் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், பன்னு மாதிரி இருக்கும். பட் ஆனால் இவங்க வந்து தின் க்ரஸ்ட்டில் செஞ்சு கொடுக்குறாங்க. டாப்பிங்ஸ் வந்து நிறையா போடுறாங்க. சீஸுமே வந்து நிறையா போட்டு நம்மளுக்கு வந்து சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க பீட்சா. என்ன ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆர்டர் பண்ண சிக்கன் பீட்சாவில் வந்து ஃப்ரெஷ் சிக்கன் வந்து யூஸ் பண்ணல. அவங்க சாசேஜ் தான் யூஸ் பண்ணாங்க. நான் அப்பவும் கேட்டேன் அவங்கள்ட்ட, ஏன் ஃப்ரெஷ் சிக்கன் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றப்ப அவங்க வந்து மினிமமான யூட்டென்சில்ஸ் வச்சு தான் அவங்க பண்ணுறாங்க. ஸோ சிக்கன் சாசேஜ்லேயே வந்து பெரி பெரி சிக்கனோட ஃப்ளேவர் வந்து அவங்க கொண்டு வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த சிக்கன் சாசேஜுக்கு மேலே கட் பண்ணி போட்ட சிக்கன் சாசேஜுக்கு மேலேயே வந்து பெரி பெரி மயனீஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த ஃப்ளேவர் வந்து அதிலே வந்துருச்சு. டேஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது, பர்ஃபெக்டாக இருந்தது. நம்ம ஒரு பீட்சானாலே வந்து டோமினோஸு, பீட்சா ஹட் அந்த மாதிரியான பிளேஸஸில் தான் நம்ம சாப்பிடுவோம். இந்த மாதிரி பிளேஸஸும் வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும். ஏன்னா ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி பெரிய பெரிய ஷாப்ஸில் கொடுக்குற மாதிரி சீசனிங்கு சாஸு எல்லாமே வச்சு நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்தாங்க அந்த அண்ணா. அதே மாதிரி நாங்கள் இருந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு ஆர்டர் கொடுக்கும்போது ஒரு 2-3 பேர் தான் இருந்தாங்க. எங்களுக்கு அந்த பீட்சா ரெடியாகி வரத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-15 பேர் வந்து ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ஹாப்பனிங் பிளேஸு கோயம்புத்தூரில். கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த பிளேஸோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் போய் விசிட் பண்ணிவிட்டு இந்த ஷாப் எப்படி இருந்தது அப்படின்றத வந்து எங்கள் சேனலில் கமெண்ட் செக்ஷன்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வேறு ஏதாவது ஷாப்ஸை போய் நாங்கள் விசிட் பண்ணோன்னாலும் நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.